Hi friends, Kallanai Long Journey-ஓட ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் பார்ட்லேயே நான் சொல்லியிருப்பேன். நம்ம வந்து உள்ளே கல்லணை என்ட்ரி ஆகும்போது ரைட் சைடில் வந்துட்டு 2 வியூவுமே தெரியும். இந்த சைடு அந்த சைடு 2மே தெரியும். ஸோ அந்த இடத்துல நாங்கள் டைம் கொஞ்ச நாள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் அங்கே எடுக்க சூப்பராக இருக்கும். சன் செம்மையாக இருக்கும். ஸோ அங்கே நாங்கள் எடுத்த சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சன்னோட இந்த ஹாப்பி மூமெண்ட்டை நான் ரொம்ப வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறேன். நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து கல்லணை வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் வாங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா இயற்கையெல்லாம் நல்லா ரசிக்கலாம். ஈவினிங் மூட் செம்மையாக இருக்குது. கல்லணை வந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பட் ஆனால் ஒரே ஒரு வருத்தத்தோடு போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கு மட்டும் எதுவுமே வந்துட்டு எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து ரொம்ப லேட்டாக வந்தோம். 6 o'clock மேலே எதுவுமே ரன் ஆகாது. ஸோ வந்து கிட்ஸ் எல்லாம் அதிலெல்லாம் விளையாட வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி வருத்தம் தான். ஸோ இன்னொரு நாள் வந்து விளையாட வைக்கலான்ற ஒரு இதில் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்க அப்படின்னா 7:30 ஆகிடுச்சு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு என்னோடய பேபியோட வந்த லாங் ஜேர்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லணையில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் வந்துட்டு மீனில் வந்துட்டு எல்லா வகையான மீனும் இருக்கும். ஸோ அங்கே வந்து கல்லணையிலே பிடிச்சி அதை நல்லா கழுவி அலசி மசாலா அப்ளை பண்ணி 65 பண்ணி தருவாங்க. ஸோ நான் எப்போ கல்லணை வந்தாலும் அதை சாப்பிடாமல் இங்கேருந்து போக மாட்டேன். ஸோ அது சாப்பிட்றதுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ஒரு வழியாக நம்ம வேக வேகமாக அந்த மீன் கடைக்கு வந்தாச்சு. ஸோ அப்பா பார்க்கும்போதே செம்மையாக எச்சி ஊறுதுங்க எனக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான மீனும் இருக்கும். நமக்கு வந்து எது ரொம்ப ஃபேவரட்டோ அதை நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஸோ வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இறால் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கேனாலும் அந்த இறால் தான் வந்து 4-5 பிளேட் கூட சாப்பிட்ருவேன். ஸோ வந்து எனக்கு பிடிச்ச இறால் நான் ஆர்ட்ரு பண்ணிட்டேன். ஸோ வந்து என் ஃப்ரெண்டும் அது இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையா, ஸோ அவளும் வந்து டேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் வாங்கியாச்சு. இப்போ வந்து சுட சுட அப்படியே அந்த எண்ணெயில் வந்துட்டு நம்ம இறாலை வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி சுட சுட தருவாங்க. இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஸோ வந்து ஐ எம் வெயிட்டிங். இன்றைக்கி என்னோடய பேபியோட வந்த ஒரு லாங் ஜேர்னி வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ஸ்வீட் மெமரிஸோடையும் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியாச்சு. நாங்கள் இதோட வந்து இந்த ஜேர்னி வந்து முடியுது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் லாங் ஜேர்னியோடு சந்திப்போம். உங்களுக்கு என்னோட இந்த ஜேர்னி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கல்யாணம் இது வரைக்கும் ஜேர்னி போகலை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.